Populism here, 9th standard bridge course. What is the general form of rational numbers? What is the difference between the rational numbers and fractions? Say the properties of integers. Say the properties of integers. So, just we are going to recall 8th standard portion. Since it is a bridge course, recall 8th standard portion. சரிங்களா? What is the general form of rational number? இது எங்க இருக்குன்னா உங்க 8th standard booklயே இருக்கு. It is given in your 8th standard book. Just from that I am giving the answer. Understand? Just for your, you have to recall this. Understand? Recall பண்ணும். அதனால் தான் அதிலேந்தே நான் answer குடுக்கிறேன். இப்ப நீது வேண்டாம் நமக்கு. என்னது? A ratio made by dividing an integer by another integer is called rational number. இது எதுக்கு answer ஆயிருக்கும்? What is rational number? நுக்கு கேட்டுந்தாங்க நான் இது எழுதுலாம். What is rational number? Rational number is a ratio made by dividing an integer by another integer. So what is meant by integer? Integer நான் என்ன? Z. How will you represent integers? Z. So, etc. Minus 2, minus 1, 0, 1, 2, etc. You have to remember the number line. Then you won't forget. Understand? 1, 2. So, integer. Integers means positive, negative, 0. Positive numbers, negative numbers, 0. So, what they have asked, what is the general form of a rational number? General form of a rational number is nothing but A by B. But B is not equal to 0. In the denominator, you should not have 0. In the formula, A by B form. இது எப்படி எழுதுலானி? P by Q நு எழுதுலாம். P by Q formula. But Q is not equal to 0. And P, Q belongs to Z, integer. Here you can write A, B belongs to integers. In sentence they have given, you see, what is the form? A by B, where A and B are integers. And B is not equal to 0. This word is most important one. If you remember this word, இந்த வார்த்த வந்து ரும்ப முக்கிய, இந்த word வந்து ரும்ப important. இந்த word வந்து எதுக்கு வரும்? Rational numberக்கு வரும். இது தெரிஞ்சாவன் நீ rationalக்கு fractionக்கு என்ன difference சொல்ல முடியும். சரிங்களா, புரியுதா, புரியில்லா. And also here itself they have given, I'll let you know later when I am explaining the second question. Second question பண்ணுபோது சொல்லும். So first question answer தெரிஞ்சிற்றா, what is the general form of rational number? It can be expressed in the form of A by B or P by Q. எப்படி வண்ணால் சொல்லலாம் நீங்கள்? A by B இந்தா சொல்லும் கிடையது. A by B நா B not equal to 0, P by Q நா Q not equal to 0. அதை மறி A, B எதம்து? Integers. P, Q என்னது? Integers. Either you can write like this, இது மறி எழுதிக்கிலாம். இல்ல மிஸ் நா இது மறி sentence ஆ எழுதிக்கிறேன். Fraction form, ratio form. இதில் எந்த இது வருக்கு எழுதிக்கலாம். Right or right? The collection of all rational numbers is denoted by Q. So, இதில் இனி additional question கேட்டுக்கலாம். புரியுதுங்களா, how will you represent? You will represent the rational number by Q. Natural number N. W is whole number. Z is integer. Q is rational numbers. What is the second question? What is the difference between the rational number and fraction? Here itself they have given the clue. Non-negative rational numbers may be thought of fraction. So fraction ல என்ன வராது? Negative numbers வராது. So நீங்க வந்து difference எழுதுனும். புரியுதுங்கள் என்ன எழுதுனும்? Difference வந்து எழுதுனும். ரைட்டுங்களா, difference எழுதிக்கலாம். இங்க என்னது, first one, நல்லா கவனிங்க, first என்ன எழுதிக்கலாம், fractions, இங்க என்னடாகனா, fractions, இங்க என்ன எழுதிக்கலாம், rational numbers, இங்க என்ன எழுதிக்கலாம், rational numbers, என்ன difference, first, ரெண்டுமே, புரியுதுங்களா, written, கொஞ்சு handwriting, நீங்க அழக எழுதிக்கும் உங்களுக்கு,
written in the form of a by b. இதுவும் அதேதான், written in the form of a by b. என்ன மிஸ் டிஃபரன்ஸ் என்ன சிமிலாரிட்டிய சொல்றீங்க? பாரு இனிமேதான் சிமிலாரிட்டி வரும், புரியுதுங்களா? இது இனிமேதான் டிஃபரன்ஸ் வரும். அதே மாதிரி இது a by b னா p by q னு எழுதிக்கலாம், சும்மா டு மேக் அவுட் தி டிஃபரன்ஸ், புரியுதுங்களா? நமக்கு வந்து இப்படி வரணும், நியூமரேட்டர் டினாமினேட்டர் இருக்கணும். இங்க என்னன்னா a and b are whole numbers, a and b are whole numbers. ஏன்னா ஹோல் நம்பர்ஸ் குள்ள என்ன வந்துரும்? நேச்சுரல் நம்பர்ஸ் வந்துரும். அண்ட் பி நாட் ஈக்குவல் டு ஜீரோ. சோ திஸ் இஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஒன். இங்க என்னது? ஏ கமா பி ஆர் இண்டீஜர்ஸ். இங்க என்னது? ஏ கமா பி ஆர் இண்டீஜர்ஸ் அண்ட் பி நாட் ஈக்குவல் டு ஜீரோ. சோ இதுதான் டிஃபரன்ஸ். இன்னொரு டிஃபரன்ஸ் என்ன சொல்லலாம்? ஃபர்ஸ்ட் ஒன், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், புரியுதுங்களா? என்னது? ஆல் ஃபிராக்ஷனல் நம்பர்ஸ் ஆர் ரேஷனல், பட் ஆல் ரேஷனல் நம்பர்ஸ் ஆர் நாட் ஃபிராக்ஷன்ஸ். ஏன் புரியுதடா கண்ணா? இங்க இப்ப எக்ஸாம்பிள் கொடுக்குறேன் பாருங்க. இப்ப எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்து பார்க்கலாம். சம் எக்ஸாம்பிள்ஸ் இங்க பாருங்க. 1/3, 1/4, 1/8. இப்ப இதெல்லாம் அதாவது பார்ட். இது வந்து என்னது? இட் இஸ் அ பார்ட் ஆஃப் எ ஹோல், ரைட்டுங்களா? 1/3னா என்ன வரும் நமக்கு? இப்ப இது மூணு பார்ட்டா பிரிக்கிறோம். அப்ப இது 1/3, புரியுதுங்களா? பார்ட் ஆஃப் எ ஹோல். இதுல நெகட்டிவ் நம்பர்ஸே கிடையாது. ஆனா இந்த ஃபிராக்ஷனை நம்ம என்னன்னு சொல்லலாம்? ரேஷனல்னு சொல்லலாம். ஏன்னா ரேஷனல்ன்றது என்னது? இண்டீஜர். இண்டீஜர்ல என்ன இருக்கும்? பாசிட்டிவ் இருக்கும், நெகட்டிவ் இருக்கும். இப்ப அடுத்தது இதுக்கு என்ன சொல்லலாம்? 1/2, 3/-4, புரியுதுங்களா? 0/2, டெஃபினெட்லி இட் இஸ் அ ரேஷனல் நம்பர், புரியுதுங்களா? டெஃபினெட்லி இட் இஸ் அ ரேஷனல் நம்பர். 0 இஸ் அன் ரேஷனல் நம்பர், புரியுதுங்களா டாக்கண்ணா? இப்ப இதுல நெகட்டிவ் வந்திருக்கா? இப்ப பாருங்க, -23/-27. இது என்னன்னா? நெகட்டிவ் ரேஷனல் நம்பர். இது பாசிட்டிவ் ரேஷனல் நம்பர். இதுல அப்படி வராது, நெகட்டிவ் பாசிட்டிவ்னு வராது. தேர் வோன்ட் பி டிஃபரன்ஸ், யூ கான்ட் மேக் அவுட் த டிஃபரன்ஸ். இங்க டிஃபரன்ஸ் பண்ணலாம், புரியுதுங்களா? இப்ப அதே மாதிரி 2/-5, இது என்னது? பாசிட்டிவ் ரேஷனல் நம்பர். ஏன்னா ரெண்டு நெகட்டிவ் வர்றதுனால. இது என்னது? நெகட்டிவ் ரேஷனல் நம்பர். இப்ப -5/3, இது என்னது? நெகட்டிவ் ரேஷனல் நம்பர், புரியுதுங்களா? இப்ப இதுல என்ன சிமிலாரிட்டி? நம்மளே அடிஷனலா பாக்கலாம். என்னது சிமிலாரிட்டி? என்னது? போத் ஆர் ரியல் நம்பர்ஸ், போத் ஆர் ரியல் நம்பர்ஸ். இது என்னது? சிமிலாரிட்டி. இது தமிழ் மீடிய வீடியோல சொல்லி தரலடாக்கண்ணா. போத் ஆர் ரியல் நம்பர்ஸ். அதுக்காக ரெண்டு வீடியோ ரெஃபர் பண்ணிக்கோ. மெய்யெண்கள், புரியுதுங்களா? பின்ன எண்ணும் விகிதமுறி என்ன? என்ன மெய்யெண்கள் ரெண்டுமே, இது வந்து சிமிலாரிட்டி, ஒற்றுமை, இரண்டுக்கும் உள்ள ஒற்றுமை. அவங்க கேட்கல, நீங்களா அடிஷனலா க்வெஸ்சன் ஃப்ரேம் பண்ணிக்கலாம். போத் ஆர் ரியல் நம்பர்ஸ். அடுத்தது என்னடாக்க நான் கேட்டிருக்காங்க? சே த ப்ராப்பர்டிஸ் ஆஃப் இண்டீஜர்ஸ், சே த ப்ராப்பர்டிஸ் ஆஃப் இண்டீஜர்ஸ், ரைட்டா? தேர்ட் க்வெஸ்சன், ரைட்டுங்களா? சே த ப்ராப்பர்டிஸ் ஆஃப் இண்டீஜர்ஸ். இதுலயே எழுதலாமா? என்ன ப்ராப்பர்ட்டி? க்ளோஷர் ப்ராப்பர்ட்டி. வேற கலர்ல எழுதிட்டா? ஃபர்ஸ்ட் ஒன் என்னது? க்ளோஷர் ப்ராப்பர்ட்டி. அடுத்தது கம்யூட்டேட்டிவ் ப்ராப்பர்ட்டி, கம்யூட்டேட்டிவ் ப்ராப்பர்ட்டி. அடுத்து என்னது? அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டி, அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டி. ஐடென்டிட்டி ப்ராப்பர்ட்டி, ஆடிட்டிவ் ஐடென்டிட்டி, மல்டிப்ளிகேட்டிவ் ஐடென்டிட்டி, ரைட்டுங்களா? ஐடென்டிட்டி ப்ராப்பர்ட்டி. இன்னும் டிஸ்ட்ரிபியூஷன் ப்ராப்பர்ட்டி, டிஸ்ட்ரிபியூட்டிவ், டிஸ்ட்ரிபியூட்டிவ் ப்ராப்பர்ட்டி. ஏன்னா இங்க என்னன்னு கேட்கறாங்க? ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் இண்டீஜர்ஸ் கேட்கறாங்க. பட் ஆல் இட் கம்ஸ் அண்டர் ஃபண்டமெண்டல் ஆபரேஷன்ஸ் ஆஃப், புரியுதுங்களா? ஃபண்டமெண்டல் ஆபரேஷன் என்னக்கா? ஃபண்டமெண்டல் ஆபரேஷன் இட் ஷுட் சாட்டிஸ்ஃபை ஒவ்வொன்றுலையும், அடிஷன், சப்ட்ராக்ஷன்,
multiplication, division. Partition எடுத்துக்கிட்டா என்னென்ன property பார்க்கணும், check பண்ணணும். Closer, commutative, associative, identity. புரியுதுங்களா? Subtraction எடுத்துட்டா அதே மாதிரி தான். Multiplicative எடுத்துக்கிட்டா மட்டும் என்ன வரணும்? Distributive வரணும். புரியுதுங்களா? புரியுதா புரியலையா? வேற ஒண்ணும் கிடையாது. அதனால அவங்க கேக்குறது சேத ப்ராப்பர்ட்டிஸ் தான் கேக்குறாங்க. நம்ம அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம் க்ளோசர் ப்ராப்பர்ட்டி கம்யூட்டேட்டிவ் ப்ராப்பர்ட்டி ஹோல்ஸ் குட்டா என்ன அப்படிங்கறத எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்கலாம். நல்லா புரிஞ்சுதாடா கண்ணா? ஆனா தூக்கத்துல எழுப்பி கேட்டாலும் தெரியணும். ரேஷனல் நம்பர் இஸ் என்ன ஃபார்ம்னா பி பை கியூ. சொல்லிட்டு அதோட நிறுத்த கூடாது. கியூ இஸ் நாட் ஈக்குவல் டு ஜீரோ. பி கமா கியூ பிலாங்ஸ் டு இன்டீஜர். இதை கம்ப்ளீட்டா இந்த மூணு சொல்லணும். சென்டென்ஸா எழுத முடியறவங்க இப்படி எழுது, இல்ல அப்படின்னா இப்படி சொன்னா போதும். அதே மாதிரி அந்த டிஃபரன்ஸ் ஒண்ணுமே கிடையாது. டிஃபரன்ஸ்னா உடனேயே இப்ப இது இங்க பாருங்க. இப்ப இதே ஃபிராக்ஷன் எப்படி எழுதலாம்னா ஏ பை பி, பி நாட் ஈக்குவல் டு ஜீரோ, பி பிலாங்ஸ் டு என்னது ஹோல் நம்பர்ஸ், அவ்வளவுதான். இந்த செட் ஏ கமா பி, சாரி இங்க செட் வரணும், இங்க டபிள்யூ வரணும், இவ்வளவுதான் டிஃபரன்ஸ். ரொம்ப ஸ்லோ லேட் ப்ளூமஸால எல்லாமே பண்ண முடியலன்னா இதை பண்ணு. அதே மாதிரி என்னது ஃபிராக்ஷன்ஸ் எல்லாமே ரேஷனல், ஆனா எல்லா ரேஷனலும் ஃபிராக்ஷன்ஸ் கிடையாது. புரியுதுங்களா? ரேஷனல் நம்பர்ஸ் மே ஆர் மே நாட் பி எ ஃபிராக்ஷன். ரைட்டா? ரேஷனல் நம்பர் ஃபிராக்ஷனாவும் இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். சரியாடா கண்ணா? புரிஞ்சுதா புரியலையா? தேங்க்யூ.